நண்பா, இன்றைக்கி நம்ம ஒரு மிக்சியில் என்னென்ன ஃபால்ட்லாம் வரும், அதை எப்படியெல்லாம் நம்ம சால்வ் பண்ணலாம், அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் நண்பா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வரது ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. முடிஞ்சால் அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பா. வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸி மோஸ்ட்லி எல்லா மிக்ஸியுமே சேம் கான்செப்ட் தான் நண்பா. பெருசாக வித்தியாசம்லாம் வராது. ஃபஸ்ட்டு பாட்டமில் ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும் நண்பா. அந்த 6 ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு 90% மிக்ஸியில் என்ன ஃபால்ட் வரும்னா பிரேக்கர் ஃபால்ட்டு தான் நண்பா வரும். அந்த பாட்டமில் ஒரு ரெட் கலர் சுவிட்ச் இருக்கா நண்பா, அது தான் சர்க்கியூட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹெவியாக லோடு போட்டிருக்கப்ப அந்த சுவிட்ச் பிரேக்கர் பார்த்தோன்னா ஓப்பன் ஆகிக்கிறோம். திரும்பவும் அமுக்கி விட்டால் சரியாயிரும். ஒரு சில இதில் பிரேக்கரோட இன்சைடு டேமேஜ் ஆகிருக்கும். அந்த மாதிரி கண்டிஷனில் என்ன பண்ணலாம்னா, அந்த பிரேக்கரில் இருக்கக்கூடிய 2 டெர்மினலில் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு ஒரு தடவை ஆன் பண்ணினோம்னா ஓட மாட்டேங்குது. ஆனால் இண்டிகேட்டர் எரியுது. இண்டிகேட்டர் எரியறதுனால இது பிரேக்கர் 90% ஃபால்ட் இருக்காது. லைன் வரதுனால தான் இண்டிகேட்டர் எரியுது. வேறு ஏதோ ஃபால்ட்டு இருந்தாலும் ப்ராப்பராக பார்ப்போன்றக்காக ஃபஸ்ட்டு இந்த பிரேக்கருக்குரிய 2 இதையும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு டேரெக்டாக போச்சு. அப்போ ஆன் பண்ணி பார்ப்பேன். அப்போ ஆன் பண்ணி பார்த்துமே ஆன் ஆகலை. சரி, வேறு என்ன ஃபால்ட் இருக்கும் அப்படின்னு அடுத்த கட்ட செக்ஷன் எங்கே போகலாம்னா, ரெகுலேட்டர், அதாவது ரோட்டரி சுவிட்சுக்கு போகணும். ரோட்டரி சுவிட்சில் எல்லா பொண்ணும் கரெக்டாக இருக்குன்னு பார்க்குறப்ப சென்டரில் இருக்கக்கூடிய நியூட்ரல் வேர் கறி போயிருக்குது, நல்லா தெரியுது. சரி, ரோட்டரி சுவிட்சு கறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த ரோட்டரி சுவிட்சில் இருக்கக்கூடிய அந்த பின்னு எல்லாமே துருப்பிடிச்சு போயிருக்கு. அதனால் எல்லா பின்னையுமே புதுசாக கட்டிங் பிளேட் யூஸ் பண்ணி புது பின்னு மாற்றிடுங்க. புது பின்னு மாற்றிட்டு ரோட்டரி சுவிட்ச் இதே சுவிட்சை போடலாமா இல்லை புதுசு மாற்றலாமா அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கலாம். ரொம்ப கறி இருக்கிறதுனால இந்த சுவிட்ச் ஒர்க் ஆகும், பின்னு வயர் தான் கறி இருக்குது. ஆனாலும் புதுசு மாற்றிடுங்க. ரெண்டாவது கஸ்டமருக்கு பழையபடிக்கு திரும்ப வரக்கூடாதுன்னா புதுசு மாத்திரை தான் பெட்ரு. இது ரோட்டரி சுவிட்ச் பார்த்தீங்கன்னா 70 to 80 rupees தான் வரும். இது லோக்கல் உங்கள் எலக்ட்ரிக்கல் கடையிலே கிடைக்கும், லோக்கல் ஏரியாவில். அதனால் அந்த ரோட்டரி சுவிட்ச் புதுசே மாற்றிடுங்கன்பா. அதுக்கு முன்னாடி அந்த பின்னு எல்லாமே பழைய வீக்கான பின்னாக இருக்கும். எல்லா பின்னையுமே மாற்றிடுங்க. அந்த பின்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை காஸ்ட்லாம் இருக்காது. அது எல்லாமே ஒரு பீஸ் 5 பைசா 10 பைசா தான் வரும். 10 ரூபாய்க்கு வாங்கினாலே உங்களுக்கு 50 பின்னு 100 பின்னு கிடைக்கும். அந்த பின்னு எல்லா பின்னையும் புதுசு மாற்றிடுங்கன்பா. அந்த மாதிரி பின்னு வயர் கட்டுறதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி முறுக்கி விட்டு உள்ளே அந்த பின்குள்ளே வயரை சொருகி கட்டிங் பிளேட்டெல்லாம் நல்லா டைட்டாக அமுக்கி விட்டோம்னா அந்த பின்னு நல்லா செட் ஆகிடும். இதே மாதிரி எல்லா வயருக்குமே மாற்றிடுங்க. எது வீக்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த எல்லாத்துக்குமே புது பின்னு மாற்றிடுங்கன்பா. இப்போ எல்லாத்துக்குமே புது பின்னு மாற்றிட்டோம். மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எந்தெந்த கலர் எந்தெந்த இடத்துல மாட்டியிருக்கு அப்படின்ட்டு. இப்போ ரோட்டரி சுவிட்சை நம்ம கலட்டுறோம். இந்த மாதிரி திருப்பிலேட்டை எம்பி விட்டு உள்ளே ஒரு ஸ்க்ரூ மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ கட்டிங் பிளேட்டை நம்ம கட்டிங் பிளேட் யூஸ் பண்ணி கழட்டிடுறோம். கழட்டிட்டு புது ரோட்டரி சுவிட்சை மாட்டுறதுக்கு முன்னாடி அதை ஃபோட்டோ எடுத்துக்கங்கன்பா. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு என்ன பெட்ரு, ஏன்னா எந்தெந்த ஸ்பீடு ரோட்டரி சுவிட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடு இருக்குன்பா. சென்டரில் நடுவில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா காமனு. அதில் நியூட்ரல் இல்லை ஃபேஸ் ஏதாவது ஒன்று மாட்டிடுவான். 0 காமனில் மாட்டிட்டு அடுத்து 0 1 2 3 அப்படின்ட்டு இருக்கும். அந்த 0வில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 0 1 ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 1ஆம் நம்பர் ஸ்பீடில் எந்த ஸ்பீடு வருமோ அதை கனெக்ட் பண்ணால் 1ஆம் நம்பர் ஸ்பீடு, 2ஆம் நம்பரில் உள்ளது 2ஆம் நம்பர் ஸ்பீடு, 3ஆம் நம்பரில் உள்ளது 3ஆம் நம்பர் ஸ்பீடு. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை திருப்ப அந்தந்த ஸ்பீடு உள்ள என்னென்ன வயர் கனெக்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற ரொட்டேட் ஆகும். அதனால் நீ வயர் மாட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இது நீங்கள் 3ஆம் நம்பர் ஸ்பீடு உள்ளதை 1ஆம் நம்பரில் மாட்டிட்டீங்கன்னா நீங்கள் 1ஆம் நம்பர் வைக்கிறப்பே ஹை ஸ்பீடு ஓடிடும். அதை கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அது எப்படி நம்ம செக் பண்ணுறதுன்னா, மல்டிமீட்டரில் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா அது மூலமாக கண்டுபிடிக்கலாம். இல்லை கலெக்டருக்கு முன்னாடி ஒரு தடவை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. 3ஆம் நம்பர் பாயிண்டில் எது கனெக்ட் ஆயிருக்கு, 2ஆம் நம்பரில் எது கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு ஸ்டிக்கர்ட்டு அந்தந்த வயருக்கு நேரம் 1 2 3 அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுக்கோங்க. அப்படி ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக கிடைக்கும், கொஞ்சம் ஐடியா கிடைக்கும் எப்படி எந்தெந்த பின்னு எதுக்குரியது அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சிட்டிங்களா. அதே மாதிரி நான் இதில் என்ன பண்ணியிருப்பேன்னா, அதை மொத்தமாகவே ரிமூவ் பண்ண மாட்டேன். புதுசாக மாட்டிட்டு அதில் இருக்கிறத அப்படியே எடுத்து மாட்டியிருப்பேன். 0 1 ஸ்டார்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருப்பேன். அடுத்து 2ஆம் நம்பரில் உள்ளது 2ஆம் நம்பர் அப்படி எடுத்து கழட்டுறதுனால இன்னும் வேலை மிச்சம். ஏன்னா அதை மொத்தமாக கழட்டி விட்டோம்னா அடுத்து நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா தெரியாது, ஐயோ எந்த கலர் எந்த பின்னு தெரியாது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அப்படி கன்ஃபியூஸ் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மல்டிமீட்டரில் செக் பண்ணால் தெரிஞ்சிடும். மல்டிமீட்டரில் அந்த 2 வயருக்கு இடையில இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா இருக்கிறதுல எது ஹை ரெசிஸ்டன்ஸ் காமிக்குதோ அந்த வயர் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் உள்ளது. அதுக்கு கம்மியான ரெசிஸ்டன்ஸ் உள்ளது 2ஆம் நம்பர். அதுக்கும் கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர். அந்த மாதிரி வரும். நீங்கள் நியூட்ரல் வேரோ இல்லை ஃபேஸ் வேரையோ ரோட்டரி சுவிட்சில் சென்டர் பாயிண்டில் மாட்டிடனா அடுத்து இந்த ஸ்பீட் அப்புறம் 1 2 3 அப்படி மாற்றிடணும். அவ்வளோதான் நம்ம வேறு எதுவும் இதில் காம்ப்ளிகேட்டட்லாம் இல்லை. அங்கிட்டு தனியாக இண்டிகேட்டருக்கு ஃபேஸ் நியூட்ரல் டேரெக்டாக எப்போயுமே போய்கிட்டு இருக்கும், லைன் இருக்கா இல்லையா அப்படின்றது. இப்போ எல்லாமே மாட்டியாச்சு. சர்க்கியூட் பிரேக்கரும் நல்லாவே கண்டிஷன் இருக்கிறதுனால சர்க்கியூட் பிரேக்கருக்குரியதை அதிலேயே மாட்டிடுவோம். ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை. மாட்டிட்டு நம்ம மிக்சியை பொறுத்த மட்டும் நம்ம எப்பயுமே வித்தவுட் லோடில் ஆன் பண்ணவே கூடாது நண்பா.
ஏன்னா வித்தவுட் லோடில் ஆன் பண்ணோம்னா ஹை கரண்ட் ஃப்ளோ ஆகி காயில் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் வித்தவுட் லோடில் நீங்கள் ஆன் பண்ணுறதா இருந்தாலுமே செக்கிங் பர்பஸ்க்காக ஆன் பண்ணலாம். அது எப்படா நம்ம ப்ளக்கு எல்லாத்தையுமே மாட்டிட்டு 1ஆம் நம்பரில் வச்சுக்கிறோம். எப்போயுமே மிக்சியை வந்து 1ஆம் நம்பர் ஸ்பீடில் வச்சுக்கிட்டு சுவிட்ச் கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். நாங்கள் கையில் இருக்கக்கூடிய சுவிட்ச் இருக்குல்ல, அதை 1 செகண்ட் அப்படி மில்லி செகண்டுக்குள்ளே ஆன் பண்ணி உடனே ஆஃப் பண்ணிக்கணும். ஓடுதா ஓடலையா அப்படின்னு பார்க்குறதுக்காக ரொம்ப நேரம் ஓட விட்டுறக்கூடாது. வித்தவுட் லோடில் உள்ள காயில் பேர்ன் ஆகிறது வந்து ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும். லோடு இல்லாமல் அப்படி ஆன் பண்ணக்கூடாது மிக்சியை மட்டும் எப்பயுமே. 1 செகண்ட் தான் அப்படி ஆன் பண்ணியிருப்பேன், அடுத்து ஆஃப் பண்ணியிருப்பேன். அப்படி அந்த மாதிரி தான் இருக்கணும். 1 செகண்டுக்குள்ளே அப்படி முடிச்சிடணும்பா. அதான் சேஃப். மோட்டர் மாதிரி ரொம்ப நேரம் ஓட விட்டுறக்கூடாது. இதே டேபிள் ஃபேன் தான் ரொம்ப நேரம் ஓட விட்டு செக் பண்ணலாம். ஆனால் இதை வந்து அப்படி பண்ணக்கூடாது நண்பா. ஓகே நண்பா, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். பாய் நண்பா.